லக்ஷ்மி, வாங்கம்மா. இது லக்ஷ்மி வீடா? ஆமாம்மா. நீங்க லக்ஷ்மியா? ஆமாம்மா, நான் தான் லட்சுமி. வாங்கம்மா, உட்காருங்க. சரி, ஓகே. போலீஸ் தெரியல. உட்காருமா. அம்மா என்னமாச்சு? போலீஸ் வந்துருங்க. நீங்க தான் ஆன்லைன்ல செகண்ட் ஹேண்ட் திங்ஸ்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஆமா மேடம். ஏன் மேடம்? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணேன் இல்லையா, ஃப்ரிட்ஜ் வேணும்னு சொல்லிட்டு, அது நான் தான். ஓ சரி மேடம். அம்மா உங்களை பார்த்து இதுக்கு பயப்பட போலீஸ் பயப்பட மாட்டாங்களா? அம்மா ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்கு வந்திருக்காங்கம்மா, கொஞ்ச நேரம் கவனம் இருமா. ஏன் ஃப்ரிட்ஜ் வாங்கினா காசு கொடுக்க மாட்டாங்கடி. ஆமா மேடம், உங்களுக்கு தான் டிபார்ட்மெண்ட்ல நிறைய வருமானம் வருமே. ஒரு ஃபோன் பண்ணா புது ஃப்ரிட்ஜ் வீடு தேடி எடுத்து வந்து கொடுப்பாங்க. அதை விட்டுட்டு எங்க வீட்டுல செகண்ட் ஹேண்ட் ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்கு வந்திருக்கீங்க. நீங்க சொல்றது கரெக்ட் தான்மா. அந்த அளவுக்கு பட்ஜெட் இல்லாதனால தான் உங்ககிட்ட நான் செகண்ட் ஹேண்ட்ல ஃப்ரிட்ஜ் வாங்க வந்திருக்கேன். இதெல்லாம் நம்பர் மாதிரியா இருக்கு. அவங்க நிறைய லஞ்ச் வாங்கி வீட்டுல இப்படி எல்லாம் பேசாதம்மா. இங்க பாருங்கம்மா, ஏதோ ஒரு சில போலீஸ் செய்யற தப்புனால ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டையும் குறை சொல்லாதீங்க, சரிங்களா? இன்னும் டிபார்ட்மெண்ட்ல எங்களை மாதிரி நேர்மையான போலீஸுங்க இருக்கதான் செய்றாங்க. அதை கொஞ்சம் நீங்க புரிஞ்சுக்கோங்கம்மா. இங்க பாருங்கம்மா, உங்களை பாதுகாக்க தான் போலீஸ் நாங்க இருக்கோம். எங்களை பார்த்து பயப்படணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? இந்தாங்கம்மா, இதுல 7000 ரூபாய் இருக்கு. ஈவினிங் என்னோட டிரைவர் வருவாரு, ஃப்ரிட்ஜ் கொடுத்து அனுப்பிடுங்க, சரிங்களா? மேடம் மேடம் மன்னிச்சிருங்க மேடம், உங்களை பத்தி தப்பா. ஆமா மேடம், எங்க அம்மா உங்களை பார்த்த உடனே தெரியாம பேசிட்டாங்க. இருக்கட்டும்மா, பரவாயில்ல. எல்லாரும் இப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க, புரிஞ்சுக்கிட்டா சரிதான். சரி மேடம். சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே, ஆணினமே உன்னை வணங்குமே. நன்றி கடன் தீர்ப்பதற்கு கருவில